வணக்கம் நண்பர்களே, சில மாதங்களுக்கு முன்னர் நான் நுவலியாவுக்கு போயிருந்தேன். நாங்கள் தங்கின இடத்துக்கு பக்கத்தே ஏதாவது நீர்வீழ்ச்சி இருக்கோன்னு விசாரிச்சா லவர் ஸ்பீக்கன்ற ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குன்னு கோகுல் மாமாண்ட உதவியோடு நாங்கள் பிரிஞ்சா பாதையை தவற விட்டுட்டோம். ஆட்டோக்கார அண்ணியை பிடிச்சி ஒரு மாதிரி நீர்வீழ்ச்சி அடிக்க போயாச்சு. அங்கே போன உடனே போட்டோ எடுக்கலாம் தோணல. அந்த மேலே உச்சியில இருந்து நீர் வடிகிற அந்த காட்சியும் அங்கால தெரிகிற கிராமத்து வீடுகளையும் பார்க்க கடடடா இப்படி ஒரு இடத்துல வீடு இருந்தால் எப்படி இருக்குமென்று சொல்கிற மாதிரி இருந்துச்சு. இயற்கையோட இணைஞ்ச ஒரு பயணமாக இருந்ததால இந்த தருணங்கள் ஒரு வரம் மாதிரியே எங்களுக்கு அமைஞ்சிருந்துச்சு. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை எங்கூட்டம் விடைபெறுகிறேன் நான் மிஸ்டர் கிருமி.